வெல்கம் டு வாங்க சுவையாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ போனோட சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் முழு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் பெரிய சீரகம், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் 4 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். தக்காளி 2 பெரிய தக்காளி எடுத்துருக்கிறேன். இதில் மிளகு, சீரகம், இந்த 2 ஏலக்காய் இவ்வளோத்தையும் மிக்சியில் இல்லாட்டி கையில் இடிக்கிற உரலில் கொஞ்சம் தட்டிட்டு இந்த இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே அதிலே ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறணும். ரொம்ப ஃபைன் பவுடராலாம் அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பாத்திரம் ரெடியாக இருக்குது, சூடாயிடுச்சு. இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஃபோர் to 5 சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு 2 பீஸ் பட்டை, ஒரு 3 கிராம்பு சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டை எண்ணெயில் சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா இதில் ஃப்ரை ஆகணும். அந்த மசாலா இந்த மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி நிறைய வேணுங்கிறதுக்காக நான் வெங்காயம் கூடுதல் எடுத்துருக்கிறேன். இதுக்கு இப்போ நான் இது ஒரு 15-20 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இதை லாஸ்ட்டில் நம்ம ஆட் பண்ணுவோம். அப்போ தான் இந்த பெப்பர் சிக்கன் நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துருக்குறோம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் சால்ட், 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வேறு எந்த காரமும் நமக்கு கிடையாது. இந்த இதில் மிளகுல உள்ள காரம் மட்டும்தான் நமக்கு. அதனால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஸ்பைசி எடுப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி நல்லா இதோட வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வேகணும். ஒரு 3 to 4 மினிட்ஸ் இதை கொஞ்சம் மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு கருவேப்பிலை ரொம்ப மணத்தை கொண்டு வரும். அப்புறமா சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிக்கனில் நம்ம தண்ணிலாம் விடலை. இந்த ஜூஸ்லேயே அது வேகும். சிக்கன்லேருந்து வர தண்ணி கொஞ்சம் வரும். அதனால் இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுடலாம். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு ஃபைனல் டச் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் நெய். இது ஆப்ஷனல் தான், அப்போ நல்லா ரிச்சாக இருக்கும். நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 காஞ்ச மிளகாய், என்னுடைய சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேஷ்யூ நட்டை இதில் ஆட் பண்ணிடலாம். கேஷ்யூ நட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்மளுடைய இந்த சைடில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெப்பர் போட்டு அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சர்விங் பவுலுக்கு இப்போ எடுத்துடலாம். நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு
என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.